தண்ணியை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஏன்னா எப்போவுமே அதிகபட்சம் ஓடிட்டே இருக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த வாய்க்கால்லாம் இருக்குது, அங்கிட்டலாம் வாய்க்கால். இப்போவுமே நம்ம தோட்டத்துக்குமே பார்த்தீங்கன்னா இதோட லைனேஜ் தான் இனிமேல் வரப்போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட ஜென்ரேஷன் சேவலாக தான் இருக்கும். இது ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன் அப்படின்னா நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதாவது போன வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா கோழி வந்து சீக்கிரமாக வாங்கி விடணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு தோட்டம் எடுக்கிறோன்னா எனக்கு தெரிஞ்சு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, கோழி வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் இந்த தோட்டத்துக்கே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோழி வந்து வாங்கிட்டோம். ஏன் முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னா, இவ்வளோ நாள் அந்த கோழி, அதாவது அந்த கோழி எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னா வெளியிலேருந்து நான் வாங்கலை. அங்கே வீட்டில் இருந்துச்சுல, நம்ம பழைய புறா கூட்டுக்கிட்ட வீட்டில் இருந்துச்சுல, அந்த கோழியை தான் அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுருக்கேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கோழி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இவ்வளோ நாள் அங்கே இருந்த கோழி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருச்சு. இனிமேல் நம்மக்கிட்ட உருவாக போகிற கோழி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கோழியில் இருந்தே தான் உருவாக போகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முக்கியமான வீடியோ அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அந்த கோழி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தது யாருன்னா அந்த அன்றைக்கி 2 பேர், இந்த சேவல், அதுக்கப்புறம் அந்த கோழி, அதுக்கப்புறம் இன்னொன்று அந்த அன்றைக்கி இதில் அந்த கோழி. இது 3 தான் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக எடுத்துகிட்டு வந்துருக்கிறது. இது 3மே பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் குஞ்சு. அதாவது இந்த எப்படி சொல்கிறது, ஒரு தாய் குஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஒரே டைமில் 2 கோழி குஞ்சு பொரிக்கும் பார்த்தீங்களா, அதில் உள்ளது இதுவும் சரி, அதுக்கப்புறம் இந்த 2ம் சரி, எல்லாமே வந்து ஒரே டைம்லேயே பொரிச்சு குஞ்சானது. வீட்டிலே அப்படியே மொத்தமாக நின்றுட்டு இருந்தது. மொத்தமாக வீட்டில் நின்ற மொத்த கோழியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இது போக வந்து ஒரு, அதாவது பட்டா ஸ்டேஜ்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டேஜில் ஒரு 3-4 இது நிற்கிது. அதுக்கப்புறம் சின்ன குஞ்சு இவ்வளோ சைஸில் இருக்கும், இவ்வளோ பெருசில் இருக்கும், அது ஒன்று நிற்கிது. அவ்வளோதான். மேபி எனக்கு தெரிஞ்சு அதுலேயுமே அடுத்த வாரம் இல்லை அடுத்த டைம் நான் எப்போயாவது போகிறல அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து இங்கேயே கூட வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேவல். சரி, அதாவது இந்த சேவல் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஜென்ரேஷனாகவே பார்த்தீங்கன்னா இந்த லைனேஜ் தான் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற மொத்த சேவல். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய சேவல் ஒன்று இருக்கும், அதாவது வெள்ளை கலரில் ஒன்று இருக்கும். அதில் இருந்து அப்புறம் சேவலை, அதுக்கப்புறம் ஒரு கருப்பு சேவலையும் கலந்த மாதிரி, அதுக்கப்புறம் இது. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு சேவல் மட்டும் தான் வச்சுக்குவோம். 2 சேவல் இருந்தாலுமே அதில் ஒன்று எடுத்து கொடுத்துட்டு ஒரு சேவல் மட்டும் தான் வச்சுக்குவோம். இதோட தாத்தா அந்த மாதிரி இருக்குல்ல, இதோட மட்டும் தான் நாங்கள் வச்சுக்குவோம். மற்றபடி எந்த ஒரு இதுவும் வச்சுக்க மாட்டோம். இப்போவுமே நம்ம தோட்டத்துக்குமே பார்த்தீங்கன்னா இதோட லைனேஜ் தான் இனிமேல் வரப்போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட ஜென்ரேஷன் சேவலாக தான் இருக்கும். இது நல்லாயிருக்கும், நல்லா ஹைட்டாக வரும். அது மாதிரி இந்த ஒரு மாதிரி எப்படின்னா அந்த சண்டை சேவை மாதிரி நல்லா ஓரளவு இதால் அடிக்க முடியாத சேவலாக இருந்தாலும் போய் ஃபைட் பண்ணும். அதனால் இது எனக்கு பிடிக்கும். அதனால் எப்போவுமே மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவலை தான் நாங்கள் எப்போவுமே வீட்டில் வச்சுக்கிறது. இப்போதைக்கு எதுக்காக கட்டி போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து நேற்று நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், நேற்று நைட்டு போல தான் எடுத்துகிட்டு வந்தோம். அப்படின்றப்போ ஒரு 2 நாள் நம்ம கட்டி போட்டோம் அப்படின்னா, அதாவது காலையும் தனியாக கட்டிடுவோம், காலை தனியாக கட்டி அதுக்கப்புறம் அந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கம்பு இல்லையா கட்டி போட்டு இங்கே இருக்கிற இடத்த மட்டும் நம்ம பழக்க வச்சிட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம திறந்து விட்டோம் அப்படின்னா ஓரளவு நின்றுக்கும். பொட்டை கோழிங்களை பெருசாக வந்து, அதாவது இந்த கயிறு போடல, இந்த மாதிரி கயிறு போட்டு கட்டி வைக்கல. ஜஸ்ட் இந்த போட்டிருக்கல இந்த கயிறை மட்டும் போட்டு அப்படியே காலை மட்டும் கட்டி வச்சிருக்கேன். அது வந்து எங்கேனாலும் ஓடலாம் வைக்கலாம். ஆனால் இது வந்து எங்கேனாலும் ஓட முடியாது, ஏன்னா நம்ம மரத்தில் கட்டி வச்சிருவோம்ல. அதனால் இதை சுற்றி அந்த 2 பொட்டை கோழியும் நின்றுக்கும். அதனால் பிரச்சனை கிடையாது. ஒரு 2 நாளைக்கு மட்டும், அதுக்கப்புறம் நம்ம திறந்து விட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பழகிக்குவாங்க, பிரச்சனை இருக்காது. ஏன்னா கூண்டுக்குள்ளே நம்ம அடைக்கிறது எல்லாமே ஓரளவு எங்களுக்கு தெரியுது. நம்ம எங்கே சாப்பாடு போடுறோம், எந்த இடத்துல அடைக்கிறோம் அப்படின்றது எல்லாமே தெரியுதுல. அதனால் பிரச்சனை இருக்காது, ஈஸியாகவே பழகிக்குவாங்க. இது 2 தான் பார்த்தீங்கன்னா கோழி. அதாவது நம்ம சேவல் காமிச்சில்ல, இப்போ சேவலோட கூட பிறந்த அக்கான்னு நினைக்கிறேன், அக்காவோ தங்கச்சியோ இந்த பொறி. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா தனி. ஆனால் இது எல்லாமே ஒரே ஜென்ரேஷன், அதாவது ஒரே சொந்தம். மற்றபடி தாய் தகப்பன் இதெல்லாம் வேறையெல்லாம் இருக்காது. அதிகபட்சம் எங்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்கிற வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோழி இருந்துச்சு. அந்த கோழியிலேருந்து அப்படியே கொஞ்சமாக வர்றதே. சரியா? இது வந்து சிறுவிடைன்னு சொல்ல முடியாது, பெரியவிடைன்னு சொல்ல முடியாது, 2ம் கலந்த மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி தான் எங்கிட்ட இருக்கிற எல்லா கோழியுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதில் தான் வரும். இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு தோட்டத்தில் விட போகிறது எதுனா இந்த 2 கோழி, அந்த ஒரு சேவல். அதுக்கப்புறம் வீட்டில் 2-3 குஞ்சு இருக்குது. அதை கூட அப்போ எப்போயாவது எடுத்து நான் போனேன்னா கூட எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுருவேன். மற்றபடி வெளியிலேருந்து எதுவும் கோழியோ சேவலோ, அதாவது மொத்தமாக எதுவும் வாங்குற மாதிரிலாம் எதுவும் ஐடியா கிடையாது. இவங்களிலேருந்து வந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இவங்களை வந்து நம்ம எங்கே அடைக்க போகிறோம், அதாவது அடைக்கிற கூடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சரியா? ஏன்னா இப்போதைக்கு இவங்க கம்மியாக தானே இருக்காங்க. அதனால் இது இருக்குது, அதுக்கப்புறம் இந்த இருக்குல்ல இது இருக்குது, அதுக்கப்புறம் அங்கிட்டுமே அந்த பக்கத்துமே பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனால் பிரச்சனை கிடையாது. ஒரு 5 கூடு பக்கம் இருக்குது. அதனால் இவங்களுக்கு கூடு இல்லை அப்படின்ற பிரச்சனையே வராது. இப்போ இது ஒன்றுக்குள்ளே போட்டு மொத்தத்தையும் அடைச்சிடலாம். 3மே பார்த்தீங்கன்னா இதிலே போட்டு அடைச்சிடலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து இப்போ முட்டை போட்டுட்ருக்கு. இந்த இருக்குல்ல, இது வந்து வீட்டிலே முட்டை தான் போட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இங்கேயும் வந்து நேற்று வந்துச்சுல, நேற்று ஒரு முட்டை போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 10 நாள் பக்கம் முட்டை போடணும்னு நினைக்கிறேன். மொத்தம் 15 முட்டை என்னமோ போடணும்னு நினைக்கிறேன். முட்டை போட்டோன்னா நம்ம அடை கூட வச்சு விட்ருவோம். இப்போதைக்கு இன்குபேட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் பண்ணோன்னா அது நார்மலாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் மேபி கோழிலாம் நம்ம அதிகமாக வாங்குகிறோம் வளர்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் வேணால் இன்குபேட்டர்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். எப்படி இருக்குது சேவல்? ரொம்ப வருஷமாக இவங்க ஜென்ரேஷன் தான் எங்கள் வீட்டில் இருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி தோரணையாக இருப்பாங்க ஆளுங்க. கோழியில் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, ஒரு சில கோழி இப்போ இதெல்லாம் ரொம்ப சிறுவிட மாதிரி தெரியும். ஒரு சில கோழி பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு ஜாதி கோழி மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மாற்றி வருவாங்க. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி இங்கே இருந்தவங்க, அதாவது இப்போ நம்ம எப்படி இருக்கோம் இதே மாதிரி ஆல்ரெடி இருந்திருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோழி எல்லாமே வளர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 கோழி பக்கம் வளர்த்துருக்காங்க. அதனால தான் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா.
அந்த சீட்டு எல்லாமே கோழிக்காக போட்டதை நம்ம மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் நமக்கு கோழி வளர்க்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரெண்டாவது இந்த சீட்டு அப்படின்னு போட்டாச்சுல, அதனால் இப்போ எப்படி சொல்கிறது, வெளியிலேருந்து நாய் தொல்லையோ இல்லை வேறு எதுவும் பூச்சி போட்டு அப்படின்னு சொல்லி அதிகமாக நமக்கு வரப்போகிறது கிடையாது. ஏன்னா வெளியிலேருந்து பூச்சி போட்டு இருந்துச்சுன்னா இந்த இது மறைச்சிக்கும், நமக்கு பிரச்சனை கிடையாது. வெளியிலேருந்து நாய் எதுவும் வரப்போகிறது இல்லை, ஏன்னா சுற்றி வேலி இருக்குது. அதனால் நமக்கு கோழி வளர்க்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதாவது சேஃப்டி வைஸ் பிரச்சனை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக கோழிங்க இங்கே வந்ததில் இன்னொரு பெரிய ப்ளஸும் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா, இப்போ இந்த இது கீழே வந்து நம்ம இதுக்கு போடுற லவ் பேர்ட்ஸ்க்கு போடுறோம்ல சின்ன சின்ன இறை, அதுங்க எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருது. இப்போ நம்ம லவ் பேர்ட்ஸ் கொண்டு வந்து கிட்டத்தட்ட எத்தனை நாள், ஒரு வாரம் பக்கம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அது போட்டு ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னா அந்த கீழே உள்ள இறை ஃபுல்லாகவே, அது ஆக்சுவலாக நல்ல ஃபுட்டாக இருக்கும், உள்ளே இருக்கிற எல்லாம் மிக்சிங் ஃபுட்டாக இருக்கும். ஆனால் அதை வந்து வான்கோழி வந்து சாப்பிடும் நான் பார்ப்பேன். வான்கோழி சுத்தமாக அதை கண்டுக்காது. அது ஃபார் எக்ஸாம்பிள் கேப்பை, அப்புறம் உள்ள நிறையா ஒரு 15-16 வகை இருக்கும் அந்த நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு போடுறதில். கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா அதை சாப்பிடாது. ஆனால் கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேயுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எந்த ஒரு இதுவுமே விடாது, மொத்தமாக சாப்பிட்ரும். ஏன் அதை சாப்பிடணும் அப்படின்னா, அதை சாப்பிட்லன்னா அதுக்கு கீழே எறும்பு பார்த்திங்கன்னா நிறையா வந்துடும். இது ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எறும்பு இந்த இடத்துல ஃபுல்லாக. அப்புறம் நாங்கள் மருந்து எல்லாம் போட்டு சரி பண்ணி வச்சோம். அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு கோழி இருக்கிறதே நமக்கு பார்த்திங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்டு. ஃபுல்லாக போய் சாப்பிட்றோம், கொஞ்சம் கூட விடாது. ஆக்சுவலாக கோழி வான்கோழி எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இதில் வந்து இறைய போட்டு நம்ம ஒரு இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களே சாப்பிடுவாங்க. பட் இதில் வந்து நான் வந்து இப்போதைக்கு இறலாம் போட போகிறது கிடையாது. அதாவது எது வரைக்கும் போட மாட்டேன் அப்படின்னா, இப்போ நம்ம இதில் இறைய போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த லவ் பேர்ட்ஸ் கூண்டுக்கு கீழே செஞ்சது பார்த்தீங்களா இந்த இறை, அதுக்கப்புறம் புறா கூண்டுக்கு கீழே செஞ்சது பார்த்தீங்களா இந்த இறை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ சிந்தி கிடக்குன்னு பாருங்கள். இந்த இறை இதெல்லாம் அப்படியே கிடக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு வச்சிரும். அதனால் நம்ம அந்த ட்ரேயில் வந்து இறைய போட்டோம் அப்படின்னா அதில் உள்ள இறையை சாப்பிட்டுட்டு இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? நம்ம கோழிக்கு இறையெல்லாம் போடாமல் விட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2 நாள் மட்டும் இதில் வந்து நம்ம பழக்கி விட்டோம்னா போதும், இந்த இடத்துலாம் இறை கிடக்கும் அப்படின்னு. 3ஆவது நாள் 4ஆவது நாள்லாம் ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் இறை கிடக்கோ அது எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. நம்ம வீட்டில் போட்டு இது பண்ண பார்த்தீங்களா, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் கோழிகளுக்குலாம் பெருசாக இறைய போட மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? இந்த புறாங்களுக்கு நம்ம அங்கங்கே போடுறது இந்த மாதிரி மிச்ச மீதியே கிடக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் பார்த்திங்கன்னா கோழிங்க சாப்பிடும். அதனால் இப்போதைக்கு அதாவது நம்மகிட்ட 3 கோழி 2 வான்கோழி இருக்குல்ல, அதனால் இவங்க வந்து இப்போதைக்கு இங்கே இந்த மாதிரி கிடக்கிற ஏரியாவில் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டோம். மேபி குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, அதிகமாக நம்ம வளர்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் வேணால் நம்ம அங்கங்கே ட்ரெயிலில் போட்டு வேணால் வச்சுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு எதுவும் வைக்கிற மாதிரி இல்லை. தண்ணியை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஏன்னா எப்போவுமே அதிகபட்சம் ஓடிட்டே இருக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த வாய்க்கால்லாம் இருக்குது, அங்கிட்டலாம் வாய்க்கா இருக்குது. அந்த வாய்க்காலையும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணி கிடக்கும். அதனால் பெருசாக தண்ணிலாம் இவங்களுக்கு தனியாக வைக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. கூண்டுக்குள்ளே இருக்குல்ல, அதுகளுக்கு மட்டும் நம்ம கரெக்டாக தண்ணியை மெயின்டைன் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டு, லவ் பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி புறாவாக இருந்தாலும் சரி எது வளர்த்தாலும் கூண்டுக்குள்ளே ஒரு விஷயத்தை வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் நம்ம தண்ணியை வச்சுக்கணும். மற்றபடி வெளியில் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கவங்களுக்கு தண்ணி இறை எதுவுமே பெருசாக தேவையில்லை. ஏன்னா அங்கங்கே எல்லாமே கிடக்கதான் போகுது, சரியா? அதனால் பிரச்சனை இருக்காது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கோழி வாங்கணும்னு சொன்னோம், வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வான்கோழி வாங்கணும்னு சொன்னோம், வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது வேறு என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாத்து வாங்கணும். ஃப்ரெண்டு ஒருத்தன்ட்ட வந்து மணிலா வாத்து இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கேன். வாத்து வாங்கணும், அதுக்கப்புறம் கின்னிக்குழி வாங்கணும். இது ரெண்டும் வாங்கிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஓவர். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த லவ் பேர்ட்ஸில் இந்த ஏவியரி செட்டப் மாதிரி சொல்லியிருந்தால காக்டெயிலு, அதுக்கப்புறம் ஆஃப்ரிக்கனு இந்த மாதிரி ஏதாவது வாங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். மற்றபடி ஓரளவு இப்படி கொஞ்சமாக வாங்கிட்டு போனோம் அப்படின்னா ஓரளவு நம்ம பில்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது அப்புறம் கால்நடைகளில் பார்த்திங்கன்னா செம்மறியாடு, அதுக்கப்புறம் நாட்டு பசுமாடு, இது 2 மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சமாக டெவலப் பண்ணி போக வேண்டியது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக டெவலப் பண்ணோன்னே ஓரளவு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் மறுபடியும் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.